கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான். ஆனால் அந்த டாபிக் வந்து நம்மளுக்கு சேர்த்தது என்னன்னா நியூவாக இருக்கிற சிலபஸில் தான் சேர்த்துருக்காங்க. ஆனால் இது நடந்து முடிஞ்ச எக்ஸாம் 2016 உள்ளது தான். ஸோ அது 2016 இருந்த குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டினில் தான் நம்மளுக்கு இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு கிட்டத்தட்ட 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே எப்படி கேட்டிருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. நார்மலாக இப்போ எப்படி டிரான்ஸ்லேஷன் கேட்குறாங்கன்னா வாட் இஸ் வாட்லையும் கேட்குறாங்க, பொறுத்துக்கையிலையும் கேட்குறாங்க. இப்போ சிலபஸில் இருக்குது கேட்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க பாருங்க. இது கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதெல்லாம் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். புக்கில் என்ன புக் பேக் கண்டென்ட்டாக இருக்கும். புக் பேக் ஒரு யூனிட் முடிஞ்சோன்னா அதுக்கு பின்னாடி புத்தக வினாக்கள்னு சொல்லி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் கேட்குறாங்க. ஸோ இது வந்து புதுசாக சிலபஸ் சேர்த்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து கவலையிலே படக்கூடாது. ஏன்னா இது பழைய லிஸ்ட்லேயே கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து உங்களுக்கு முழுசாக சொல்லணும்னா 2016 குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டினில் தான் இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இதில் இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா பேர் ஸோ ஒரு பொருள் குறிக்கும் பல சொல் பல அது ரிலேட்டடாக தான் இந்த இது இருக்குது. ஸோ இந்த 27வது கொஸ்டின் அதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் இந்த கடல் அதிகமாக கேட்குறாங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம சொன்னதில் நிறைய கொஸ்டின் போட்டிருக்கோம், போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜிகேயாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் எப்படிலாம் கொஸ்டின் அடிக்கலாம், என்ன மாதிரி கொஸ்டின் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற தெளிவான வீடியோ கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா போய் லைக் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கண்டென்ட்ல பார்ப்போம். தேங்க்யூ.